ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஃப்ரேம் ஹண்டர் யூடியூப் சேனல்லேருந்து மணிகண்டன் பேசுகிறேன். ஸோ நடுவில் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. ஸோ தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. எதனால் போடுறீங்களா, பர்சனலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்தது. ஸோ அதனால் போட முடியல வீடியோ. ஸோ கோச்சிக்காதீங்க. நிறைய வீடியோ, நிறைய கண்டென்ட் புதுசாக இதெல்லாம் கேட்கணும், போடணும்னு ஆசை தான். பட் என்ன பண்ணுறது, ஒரு சில ப்ராப்ளங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, கமிட்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் போட முடியல. கண்டிப்பாக ஃபியூச்சர்ஸில் நிறைய வீடியோ பிளான் பண்ணி வச்சுருக்கேன், கண்டிப்பாக பண்ணுவேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ என்னோடய சேனல் மட்டும் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் யூடியூப் சேனல் பண்ணுறாங்க, ஏதோ நெகட்டிவான விஷயம்லாம் போடுறாங்க, சம்மந்தமே இல்லாத விஷயத்தெல்லாம் போடுறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு இந்த சேனலுக்கும் நான் பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் போடணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணால் தான் நான் வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் நிறைய வீடியோ பண்ணணுன்னு எனக்கு ஒரு ஆர்வம் வரும். இந்த தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம்? நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, பெண்களுக்கு கையால் துணி துவைக்க முடியாது, டைம் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ண முடியாது, கையில் துவைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகும். ஸோ வாஷிங் மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு பெண்களுக்கு எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது எந்த வாஷிங் மிஷின் வாங்கலாம், எந்த பிராண்டில் வாங்கலாம், என்ன பிராண்டு வாங்கினா நல்லா உழைக்கும், வாஷிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஏன்னா வாஷிங் மிஷினில் வாஷிங் குவாலிட்டி இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதில் தான் நம்ம பர்டிகுலராக பார்த்து வாங்க முடியும் இல்லையா? நம்ம கொடுக்குற மணிக்கு ஒரு ஒர்த்தபுளான ப்ராடக்ட் வாங்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ தயவுசெய்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து இதுக்கப்புறம் நிறைய இதை பற்றி, வாஷிங் மிஷினை பற்றி, ரெஃப்ரிஜரேட்டரை பற்றி இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு தேவைப்படுற, உங்கள் அன்றாட வாழ்க்கைக்கே தேவைப்படுற நிறைய விஷயங்கள் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் நான் இன்னும் நிறைய வீடியோக்கள் எனக்கு போடணும்னு ஒரு ஆர்வம் வரும். ஓகேவா?